ஐபிஎல் மெகா ஆக்ஷனில் நடக்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாப் 5 இந்தியன் ஸ்பின் பவுலர்ஸ். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆர்கேவின் சிஎன்சி தமிழ். ஐபிஎல்லே ரொம்ப ரேரான ஒரு கமாடிட்டினா அது ஸ்பின் பவுலர்ஸ் தான். அதுலேயும் இந்தியன் ஸ்பின் பவுலர்ஸ்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. மெகா ஆக்ஷனுங்கிறதுனால இந்த வருஷம் குறிப்பிட்ட அளவுக்கான இந்தியன் ஸ்பின்னர்கள் ஆக்ஷனில் இருக்காங்க. அதில் பெஸ்ட்டான 5 ஸ்பின்னரை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கிறது தனுஷ் கோட்டியன். மும்பையை சேர்ந்த இவர் ஆஃப் ஸ்பின் பவுலர். லாஸ்ட் 1 இயரில் ரொம்பவே சிறப்பாக டெவலப் ஆகிருக்க ஒரு பவுலர் தான் இவர். லாஸ்ட் இயர் நடந்த ரஞ்சி டிராஃபி, அப்புறம் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச துலீப் டிராஃபி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா டோர்னமெண்ட்னு எல்லாத்துலேயுமே சிறப்பான பவுலிங்கை வெளிப்படுத்தி இருந்தார் தனுஷ் கோட்டியன். ஐபிஎல்லில் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்காக லாஸ்ட் இயர் டெபியூ பண்ணியிருந்தார். இந்தியன் ஸ்பின் பவுலர், அதுவும் ஆஃப் ஸ்பின் பவுலருங்கிறது ரொம்பவே ரேரான ஒரு கமாடிட்டியாக இருந்துகிட்ருக்கு லாஸ்ட்டு 4-5 வருஷத்தில். ஸோ இவர் அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பவுலராக இருப்பார் ஃப்யூச்சரில். இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு ரஞ்சி டிராஃபி டீமோட கேப்டனான சாய் கிஷோர். ஐபிஎல்லில் சிஎஸ்கே மற்றும் குஜராத் டைட்டன்ஸ்னு 2 சாம்பியன் டீமோட லைனப்பில் இருந்திருக்காரு சாய் கிஷோர். மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி குஜராத் டைட்டன்ஸ் டீம் இவரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டொமஸ்டிக் சர்க்கியூட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்பின் பவுலர் தான் சாய் கிஷோர். கரண்ட் இந்தியன் டீமில் இருக்க ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் மாதிரியே இவராலையும் பேட்டிங்கில் ஓரளவுக்கு டீமுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். இதன் காரணமாக இந்த ஆக்ஷனில் நல்ல விலைக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட்டில் 3வது இடத்துல இருக்கிறது ராகுல் சஹர். ஐபிஎல்லில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்காக பல வருஷங்களாக விளையாடிக்கிட்டு இருக்காரு. 2019 and 20 மும்பை இந்தியன்ஸ் டீம் பேக் டு பேக் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுற டீமில் முக்கியமான ஒரு பிளேயராக இருந்தவர் தான் ராகுல் சஹர். லெக் ஸ்பின் பவுலரான இவர் லைன் அண்ட் லென்த்தில் ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணுற ஒரு பவுலர். இது மட்டும் இல்லாமல் நல்ல எக்கானமி ரேட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் இன்டர்வலில் விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலரும் கூட. இந்த லிஸ்ட்டில் 2வது இடத்துல இருக்கிறது தமிழகத்தை சேர்ந்த ரவிச்சந்திர அஸ்வின். ஐபிஎல்லோட ஆரம்ப காலத்துலேருந்தே விளையாடிக்கிட்டு இருக்க ஒரு சில வீரர்களில் இவரும் முக்கியமான ஒருத்தர். லாஸ்ட் 3 இயர்ஸில் ஐபிஎல்லில் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்காக ரொம்பவே முக்கியமான ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. பவுலிங் மட்டும் இல்லாமல் பேட்டிங்லேயும் சிறப்பாக பணியாற்றியிருக்காரு ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்காக. இதன் காரணமாக இந்த வருஷம் ஐபிஎல்லில் நல்ல விலைக்கு போவார். இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கிறது யுஸ்வேந்திர சஹல். ஐபிஎல் ரிட்டென்ஷனில் இந்த வருஷம் ரஷீத் கான், ரவி பிஷ்னாய், குல்தீப் யாதவ் மாதிரியான பிளேயர்களை 10 to 18 கோடி ரூபா வரைக்கும் ஐபிஎல் டீம்கள் ரிட்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் யுஸ்வேந்திர சஹல் ஐபிஎல்லே லீடிங் விக்கெட் டேக்கராக இருந்துட்டு இருக்காரு. ஆனால் இவர் ஐபிஎல் டீம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான் இந்த வருஷம். ஐபிஎல்லோட லீடிங் விக்கெட் டேக்கர் அண்ட் மார்க்கி பிளேயரான இவர் இந்த வருஷம் எந்த ஐபிஎல் டீமுக்கு போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.